ஹாய் ஆல். இன்றைக்கி வந்து சென்னையில் வந்துட்டு நல்ல மழை. சரி ஓகே, ரைனி டே வந்துட்டு நான் எப்படி ஃபேஸ் பண்ணுறேன், நான் என்னெல்லாம் ஒர்க் பண்ணுறேன்னு சொல்லிட்டு தான் நான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து வெந்தயக்கீரை தான் போட்டிருக்கேன், நான் வெந்தயம் போட்டிருக்கேன். அது எப்படி க்ரோத் ஆகுதுன்னு சொல்லிட்டு நான் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்துட்டு உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன். காலையிலேயே வந்துட்டு ஹஸ்பண்டும் சிஸ்டரும் வந்துட்டு ஆஃபீஸ் கிளம்பிட்டாங்க. பட் வந்துட்டு இன்னும் வந்துட்டு ஒர்க் எதுவுமே ஸ்டார்ட் பண்ணலை. குக்கிங் ஒர்க் மட்டும்தான் முடிஞ்சிருக்கு. சரி ஓகே, அவங்கெல்லாம் கிளம்பிட்டாங்கனாலே நம்மளுக்கு வந்து ஒரு பெரிய வேலை, அவங்கள கிளப்பி ரெடி பண்ணி விட்டுட்டாலே நமக்கு வந்து ஒரு பெரிய வேலை முடிஞ்ச மாதிரி இருக்கும். சரி ஓகே, நம்ம வந்துட்டு பொறுமையாக ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டு வெயிட் பண்ணேன். சரி, ஒரு பிளாக் காஃபி வந்துட்டு குடிச்சிட்டு நம்மளோட ஒர்க் ஸ்டார்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு நான் பிளாக் காஃபி தான் ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கேன். ஓகே, அப்படியே வந்துட்டு இந்த மழையை என்ஜாய் பண்ணிவிட்டு நான் பிளாக் காஃபி வந்துட்டு குடிக்க ஸ்டார்ட் பண்ணிவிட்டு சரி நெக்ஸ்ட்டு என்ன ஒர்க் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருந்தேன். சரி, அங்கே ஹாய் சொல்லு. அங்கே பாரு, கேமரால ஹாய் சொல்லு. என்ன வேணும்? புத்தாயா? வா. எப்பயுமே வந்துட்டு மழை காலத்தில் வந்து நம்ம எவ்வளோ தான் க்ளீன் பண்ணி டஸ்ட்லாம் எடுத்துகிட்டு கிளியராக வச்சா கூட அந்த ஒரு பிசுபிசுப்பு ஒரு மாதிரி ஈரமாக இருக்கிற மாதிரியே ஃபீல் ஆகிட்டே இருக்கும். அதனால் சரி ஓகே, பெட் ஸ்ப்ரெட்லாம் மாற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஃப்ரெஷ்ஷாக மாற்றிட்டு இருந்தேன். எப்பவுமே பில்லோ கவர்ஸ் வந்துட்டு ஜிப் இருக்கிற பேட்டர்னாக நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்களேன், பில்லோஸ் வந்து வெளியே வராமல் கவர்டாக இருக்கும். குழந்தைங்க இருக்கிற வீட்டில் பில்லோஸ் தனியாக, கவர் தனியாக வந்து விழுந்துகிட்டே இருக்கும். நம்ம இந்த மாதிரி பேட்டர்ன் யூஸ் பண்ணோன்னா நம்மளுக்குமே ஈஸியாக இருக்கும், ஒர்க்குமே வந்துட்டு ரொம்ப க்ளீனாக இருக்க மாதிரி இருக்கும். இந்த ஒர்க்லாம் ஸ்டார்ட் பண்ணும்போது ஒரு 11 o'clock இருக்கும். நான் இப்படி ஒரு ஒர்க் பண்ணிகிட்டே இருக்கும்போது குட்டி வந்துட்டு என்னோடய பெரியம்மா, அம்மாவோட அக்கா, அவங்கக்கிட்ட வந்துட்டு ஃபோன் பேசிகிட்டு இருப்பா. நீங்கள் பாருங்கள். இப்போ வந்து அவள் ரொம்ப ஃப்ளோவாகவே பேச ஆரம்பிச்சிட்டா. நல்லா புரியுது, 2-3 வாக்கியம்லாம் சேர்த்து பேச ஆரம்பிச்சிருக்கா. அவளுக்கு வந்துட்டு நான் வந்துட்டு மலையாளத்தில் பேசுகிறதும் புரியுது, அட் அ டைம் வந்துட்டு தமிழில் பேசினாலும் அவளால் ஹேண்டில் பண்ணிக்க முடியுது. அப்புறம் வந்துட்டு இந்த எப்பயுமே வந்துட்டு பெட் கவர் நீங்கள் போடும்போது 4 மூலையும் இருக்கும் இல்லையா, அதை வந்துட்டு ஒரு குட்டி நாட் மாதிரி போட்டுருங்க. நீங்கள் நாட் மாதிரி போட்டுட்டு நான் இப்படி இப்போ காட்டுறேன் இல்லையா, இதே மாதிரி வந்துட்டு நீங்கள் நல்லா உள்ளே வந்துட்டு தள்ளி விட்டிங்கன்னா பெட் ஸ்ப்ரெட் வந்துட்டு அவராது, மூவ் ஆகாமல் ரொம்ப ஃபிக்ஸாக, ஏன்னா வந்து இந்த நாட் வந்துட்டு உள்ளே மாட்டிகிட்டு இருக்கிறதால வெளியே நம்மளுக்கு வந்துட்டு பெட்ஷீட் வந்துட்டு மூவ் ஆகாது, ஓரளவுக்கு ரொம்ப அழகாகவே இருக்கும். நீங்கள் இந்த பெட்ஷீட் வந்துட்டு இந்த மெத்தட் வந்துட்டு ஃபாலோ பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், நம்மளுக்கு வந்து மெயின்டைன் ஆகிற மாதிரி இருக்கும், சும்மா விரிக்கிற மாதிரி இருக்காது. சரி, பெட் ஸ்ப்ரெட்லாம் க்ளீன் பண்ணதுக்கப்புறம் ரூம் கொஞ்சம் வார்மாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன்னா எசென்ஷியல் ஆயில் யூஸ் பண்ணிவிட்டு கேண்டில் வச்சுருந்தேன். சரி ஓகே, வார்மாக இருக்கட்டும், கொஞ்சம் ஸ்மெல்லாகவும் இருக்கட்டும், மழை பெஞ்சாலே ஒரு மாதிரி ஈர ஸ்மெல் இருந்துகிட்டே இருக்கும். சரி, கொஞ்சம் ரூமே வந்துட்டு நல்ல ஒரு ஃப்ராக்ரன்ஸில் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு நான் எசென்ஷியல் ஆயில் வந்துட்டு இன்றைக்கி வந்து லாவெண்டர் ஃப்ளேவர் தான் நான் வந்துட்டு மிக்ஸ் பண்ணியிருந்தேன். இந்த ஒர்க்லாம் முடிச்சதுக்கப்புறமா வந்துட்டு சரி ஓகே, மழை வேற பெய்யறதால சுடன்னு வந்துட்டு எதனா ப்ரிப்பேர் பண்ணி லன்ச்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு சிம்பிளாக வந்துட்டு ஒரு செமி கிரேவி மாதிரி இருக்கும், நம்மளுக்கு ரைஸில் வந்துட்டு மிக்ஸ் பண்ணி சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும், அதுதான் நான் ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கேன். இந்த டிஷ்ஷுக்கு என்ன வேணும்னா, இப்போ நானும் அம்மா மட்டும் இருக்கிறதால என்ன பண்ணேன்னா, ஒரு ஆனியன், 2 டொமேட்டோ, அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு குட்டி உருளைக்கிழங்கு 2, ஒரு பச்சை மிளகாய், அப்புறம் வந்து 4-5 அப்பளம். ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். ரொம்ப கொஞ்சம் எப்படி சொல்கிறதுனா, மழை டைமில் கொஞ்சம் காரமாக சுட சாப்பிட்டா நல்லாயிருக்கும் இல்லையா, அதனால் வந்துட்டு எனக்கு இந்த டிஷ்ஷு சாப்பிட்ணுன்னு தோணுச்சு, அதுதான் ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கேன். காலையிலேயே அம்மா வந்துட்டு என்ன பண்ணாங்கன்னா, சாம்பார் வச்சுட்டு வாழைத்தண்டு கூட்டு பண்ணியிருந்தாங்க, அதுதான் அவங்க 2 பேருமே வந்துட்டு எடுத்துகிட்டு போயிருந்தாங்க.
பாப்பாக்குமே வந்துட்டு சாம்பார் தான். பட் எனக்கு அது இன்றைக்கி சாப்பிட்றதுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. சரி ஓகே இது ப்ரிப்பேர் பண்ணலாம். அதே மாதிரி சாம்பாருமே கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தது. ஓகே இது கொஞ்சம் ஈஸியாக பண்ணிடலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு நான் டக்குன்னு இது பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இது ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். உருளைக்கிழங்கு அப்பளம் பிடிக்கிறவங்க எல்லாருக்குமே இந்த டிஷ் வந்துட்டு கண்டிப்பாக பிடிக்கும். ஆனியன் வந்துட்டு ஸ்லைஸாக ரொம்ப நைஸாக கட் பண்ணிக்கோங்க. நீங்கள் சமைக்கும்போது என்ன பண்ணுங்கள், டொமேட்டோ இந்த மாதிரி கவுண்டர் டாப்பில் வச்சு பண்ணும்போது ஒரு குட்டி பவுல் அந்த மாதிரி வச்சுக்கோங்க. நீங்கள் வெஜிடபிள் கட் பண்ணும்போது அதோட வேஸ்ட் எல்லாமே நீங்கள் இந்த பவுலில் கலெக்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு லாஸ்ட்டில் டஸ்ட்பினில் போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நம்ம அப்படியே வச்சு கட் பண்ணோன்னா திருப்பி இந்த ஒர்க் எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் திருப்பி நம்ம அதை திருப்பி க்ளீன் பண்ணுற மாதிரி இருக்கும். எல்லா டேஸுமே நம்ம பிரிஸ்காக ஆக்டிவாக இருப்போமான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. அதனால் நீங்கள் பண்ணும்போதே இந்த மாதிரி நீங்கள் பிளான் பண்ணி பண்ணிங்கன்னா நம்மளுக்கு வேலையும் ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் குக் பண்ணுற எடுக்கிற திங்ஸு, வெசல்ஸு, பாத்திரம் இது எல்லாத்தையுமே அப்போவே டக்குன்னு வாஷ் பண்ணி வச்சுட்டாலும் நம்மளுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். தனியாக இதுக்காக நான் நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ண வேண்டாம். இந்த டிஷ் ரொம்ப ஈஸியாக ஒரு 10 or 15 மினிட்ஸில் இந்த டிஷ் ப்ரிப்பேர் பண்ணிடலாம். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். மேக்ஸிமம் எல்லாருக்குமே இந்த டிஷ் பிடிக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட் உருளைக்கிழங்கு நான் பாயில் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஒரு 2 உருளைக்கிழங்கு தான் எடுத்தேன். நானும் அம்மா மட்டும் இருக்கிறதால சரி கம்மியான குவான்டிட்டிலேயே செஞ்சுக்கலாம். ப்ளஸ் இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, எப்பயுமே இந்த டிஷ் மட்டும், இந்த அப்பளம் போடுற டிஷ் மட்டும் சுட சுட செஞ்சால் தான் டேஸ்ட்டாகவும் இருக்கும். அந்த ஒரு கிறிஸ்பினஸாக இருக்கும். நம்ம முன்னாடியே செஞ்சு வச்சுட்டு அப்பளம் பொரித்து அதில் போட்டு ரொம்ப நேரம் வச்சுட்டோன்னா ஒரு மாதிரி எப்படி சொல்கிறதுனா ஒரு மாதிரி குழன்னு ஆகிடும். அதனால் எப்பயுமே இந்த டிஷ் ஃப்ரெஷ்ஷாக ப்ரிப்பேர் பண்ணுற மாதிரி பார்த்துக்கோங்க. சரி இந்த பக்கம் கிரேவி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய், இந்த கிரேவிக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக ஆயில் வேணும். அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு அந்த ஆயிலில் என்ன பண்ணிட்டேன்னா, நான் அப்பளத்தை இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணி நம்ம பொரித்து எடுத்துக்கிட்டோன்னு வச்சுக்கோங்களேன். எண்ணெய் அவ்வளோவா தேவைப்படாது. நம்ம முழு அப்பளம் போடுற மாதிரி இருந்தால் நிறைய ஆயில் ஊற்றுற மாதிரி இருக்கும். அதனால நான் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு இந்த அப்பளம் குட்டி குட்டியாக இது பண்ண ஒரு 4 அப்பளம் எடுத்துக்கிட்டேன். இது எல்லாத்தையுமே ஃபஸ்ட்டு பொரித்து எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் இந்த எண்ணெயை நான் டிஷ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கிட்டேன். அதனால தான் நான் கரெக்டாக ஊற்றிக்கிட்டேன். இந்த எவ்வளோ நம்மளுக்கு குக் பண்ணுறதுக்கு ஆயில் தேவையோ அந்த அளவுக்கு நான் எடுத்துக்கிட்டேன். இந்த ஆயிலில் கொஞ்சம் கடுகு, அப்புறம் கொஞ்சம் வாசனைக்காக பெருஞ்சீரகம், அதுக்கப்புறம் ஒரு 4-5 கடலைப்பருப்பு, கொஞ்சம் உளுத்தம்பருப்பு, இதை எல்லாமே நான் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணதுக்கப்புறமா பச்சை மிளகாய், கருவேப்பிலை ஆட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் ஆனியன் நல்லா வதங்கினதுக்கப்புறமா டொமேட்டோ போட்டு ஒரு செமி கிரேவி மாதிரி கொண்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் என்ன பண்ணேன்னா, அதில் கொஞ்சம் கரம் மசாலா, அப்புறம் தனி மிளகாத்தூள் அதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா மஞ்சத்தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இந்த ஸ்மெல் எல்லாம் நம்ம போட்ட மசாலாவோட ஸ்மெல் எல்லாம் போனதுக்கப்புறம்
இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன், நம்ம ஆனியன் போட்டு வதக்கும் போதே கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்துட்டு ஆட் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்மெல் எல்லாமே போனதுக்கப்புறமா நான் வந்துட்டு உருளைக்கிழங்கு ஆட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பாயில் பண்ணிவிட்டு நல்லா ஒரு கிரேவியோட திக்னஸ்க்கு வந்ததுமே நம்ம பொரிச்சு வச்ச அப்பளம் அதில் போட்டு மிக்ஸ் பண்ணிவிடுங்க. அவ்வளோதான், கொத்தமல்லி தூவி நம்ம இறக்கிட்டோன்னா ரொம்ப டேஸ்டான ஸ்பைஸியான ஒரு கிரேவி வந்துட்டு நம்மளுக்கு கிடச்சிரும். எல்லோரும் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மழைக்கு அதுவுமா இந்த டிஷ் வந்துட்டு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் முன்னாடியே ப்ரிப்பேர் பண்ணி வைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த கிரேவி மட்டும் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்கள், ஃபைனலாக நீங்கள் எப்போ சாப்பிட்றீங்களோ அப்போ லைட்டாக இந்த கிரேவியை ஹீட் பண்ணிவிட்டு அப்புறமா அப்பளம் ஆட் பண்ணுங்கள். சாப்பிட போகிற நேரத்துக்கு அப்பளம் ஆட் பண்ணுங்கள். அப்போ வந்துட்டு ரொம்ப கிறிஸ்பியாக இருக்கா மாதிரியே இருக்கும். முன்னாடி அப்பளம் ஆட் பண்ணி நீங்கள் வந்துட்டு எடுத்து வச்சிடாதீங்க. கிரேவி ஆட் பண்ணி ரெடி பண்ணி வச்சதுக்கப்புறமா எப்போ வந்துட்டு சாப்பிட்றீங்களோ நீங்கள் அப்போ வந்துட்டு அப்பளம் ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாருமே சாப்பிட்டதுக்கப்புறமா நான், பாப்பா, அம்மா எல்லாமே வந்துட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் ஈவினிங் ரொட்டீன் வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஈவினிங் வந்துட்டு பாப்பா எழுந்த உடனே வந்துட்டு நான் அவளுக்கு வந்துட்டு கஞ்சி கொடுப்பேன். அந்த கஞ்சி தான் நான் வந்துட்டு ப்ரிப்பேர் பண்ண போகிறேன். பட்டு என்ன சாப்பிட போகிறேன்? என்ன மம்மம்? பால் மம்மம் சாப்பிட போறியா? பால் மம்மம் எப்படி இருக்கும்? பால் மம்மம் எப்படி இருக்கும்? எப்படி இருக்கும்? டேஸ்ட் எப்படி இருக்கும்? டேஸ்ட் எப்படி இருக்கும்? எம்மியா இருக்குமா? சரி. நான் கஞ்சி ப்ரிப்பேர் பண்ண வந்த உடனே அவங்களும் வந்துட்டாங்க. வந்துட்டு நான் பண்ணுறேன் கொள்றேன்னு சொல்லிட்டு ஒரே சேட்டை. சரி ஓகே, தூங்கி எழுந்த உடனே அவளை வந்துட்டு அவள் இஷ்டத்துக்கே விட்டால் தான் வந்துட்டு அவள் பிரிஸ்காகவும் இருப்பாள், ரொம்ப ஆக்டிவாகவும் இருப்பாள். நம்ம அவகிட்ட வந்துட்டு அவள் கேட்டதை கொடுத்துடணும். அப்போ வந்துட்டு அவள் கொஞ்சம் ஜாலியாக ஆக்டிவாக இருப்பாள். சரின்னு சொல்லிவிட்டு அவளுக்கு கஞ்சி கடகடன்னு ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு கொடுத்துட்டேன். ரொட்டீன் வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். சரி நைட்டு என்ன பண்ணலான்னு பார்த்தோன்னா சும்மா எல்லா வெஜிடபிள்ஸும் போட்டுட்டு குருமா மாதிரி பண்ணிவிட்டு சப்பாத்தி போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஃபுல் வீடியோ என்னால் வந்துட்டு எடுக்க முடியல, பாப்பா என் கூடயே இருந்தா, அதனால் ஃபுல் வீடியோ எடுக்க முடியல. அதனால் எப்படி ப்ரிப்பேர் பண்ணேன்னு மட்டும் கிளிப்பு மட்டும்தான் உங்களுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். அவ்வளோதான், டின்னர் ரொட்டீன் வந்து முடிஞ்சிருச்சு. டின்னர் எல்லாம் ரெடி பண்ணி வச்சதுக்கப்புறமா நான் வந்துட்டு என்ன பண்ணேன்னா கொஞ்சம் மாவு வந்து எடுத்து வச்சுருந்தேன். எப்பயுமே குழந்தைங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஆக்டிவிட்டீஸ் வந்து கொடுத்துட்டே இருங்க. அப்போ தான் வந்துட்டு அவங்களுக்குமே வந்துட்டு அது ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், அவங்களும் என்ஜாய் பண்ணுவாங்க. சரி அவளுக்கு பிடிச்ச மாதிரி என்னெல்லாம் கேட்டாலோ அதெல்லாம் செஞ்சு கொடுத்துட்டு அவள் கூட விளையாடிட்டு இருந்தேன். ஐ ஹோப் இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலுக்கு கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். ஓ மாமா கொடுக்குறீங்களா? வீடியோவில் பார்க்கலாம். பாய். ஓகே டன். நல்லா இருக்கா? எது எலி? மியா எது? மியா எப்படி கத்தும்? எலி என்ன பண்ணும்? என்ன பண்ணும்? சரி நீ என்ன பண்ற?